ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமோசா சாப்பிடணும்னு தோணுச்சு. அதனால இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கடாயில் எண்ணெயை போட்டு அப்படியே இந்த ஆனியனை நல்லா உள்ளே போட்டு அப்படி மலைச்சாரல் மாதிரி நல்லா உப்பு நல்லா தூ அப்படின்னு தூவிட்டு நல்லா கலக்கலன்னு கலக்கிட்டு சாப்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த சிக்கனை உள்ளே போட்டு அப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், மல்லோடி மசாலா அப்படின்ற மாதிரி இந்த மசாலாலாம் போட்டு நல்லா கலக்கலன்னு கலக்கிட்டோன்னா அவ்வளோதான் நம்மளோட மசாலா ரெடி. அப்புறம் இந்த பப்படை பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கடையில் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லா இந்த மசாலாலாம் உள்ள ஸ்டஃப் பண்ணிவிட்டு நல்லா இப்படி ஒரு மடை அப்படி ஒரு மடை எப்படி வேணாலும் மடன்னு மடிக்கிட்டு நல்லா உள்ளே போட்டுருங்க. எதில் எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு அப்படியே அவ்வளோதான் சமோசா ரெடி. நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. ஓகே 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 பாய்.